அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே அனுக்கிரகம் தர வேண்டுமே. இந்த டாய் பேர்டோட சவுண்டை கேட்டிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கேட்குறதுக்கே எவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்குன்னு. ஆனால் இதை விட இந்த நேச்சுரல் பேர்டு சத்தத்தை கேட்கும் போது ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு குயில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது கூன்னு கத்தும் போது ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு சிட்டுக்குருவியும் இதுதான் வீன்னு கத்தும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எனக்கு கேட்கும் போது அது கெவின் கேட்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏசப்பா இந்த பேர்ட்ஸ் எல்லாத்தையுமே அழகாக பாடுற மாதிரி க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த பேர்ட்ஸ் எல்லாமே அழகாக ஏசப்பாவை பாடி துதிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளும் பேர்ட்ஸ் இருக்கிற இடத்துல போய் உட்காந்து கண்ணை மூடி கேட்டோன்னா அந்த சவுண்டு இனிமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளும் இந்த பேர்ட்ஸ் இந்த பைபிளில் ஃபஸ்ட்டில் என்ன கற்றுக்கிட்டோம்? அது கவலைப்படாமல் இங்கிட்டங்கிட்டும் சந்தோஷமாக பறக்கணும் தானே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம லேர்ன் பண்ணோம். இந்த பேர்ட்ஸ் அழகாக பாடுறதை பார்த்து பைபிளில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சங்கீதம் 104:12 ஆகாயத்து பறவைகள் கிளியின் மேல் இருந்து பாடும். அதே மாதிரி இன்னொரு வசனம் என்ன சொல்லுதுன்னா இன்னொரு பாட்டு 2:12 குருவிகள் பாடும் காலம் வந்தது. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பறவைகள் சத்தம் போடல, ஆனால் அது பாடுது அப்படின்னு வசனம் சொல்லுது ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுமே ஏசப்பாவை நல்லா துதிச்சு பாடணும் ஃப்ரெண்ட்ஸ். தாவீது ராஜா கூட நிறைய சங்கீதங்களை எழுதி இசைக்கருவியோட பாடினாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி நம்மளும் நம்மக்கிட்ட கீபோர்ட் கிட்டார் இருந்தால் நம்ம அதை வச்சு வாசித்து நம்மளும் ஏசப்பாவை துதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வேளை என்னால் மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்க முடியாதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். ஏசப்பா நம்மக்கிட்டே ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். லெவி, அது என்ன லெவி? கைத்தாளர்களே. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தெரிலனா நம்ம கைத்தட்டி கூட ஏசப்பாவை ஆராதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வசனம் என்ன சொல்லுது? கைத்தாளத்தோட கத்தரை துடிங்கள். சொன்னீங்க நல்ல கிறிஸ்டியன் சாங்ஸ் கேளுங்க, பாருங்க, ஹாப்பி ஆகுங்க. பாய். இன்னும் சொல்ல மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னையோட இந்த பேர்ட்ஸ் இந்த பைபிள் முடியுது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் எபிசோட்லேருந்து க்ரோ வித் மீயை நம்ம கண்டினியூ பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஏசப்பா இந்த பேர்ட்ஸ் அழகாக க்ரியேட் பண்ணது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இப்போலாம் இந்த 4G 5G 6Gலாம் இந்த பேர்ட்ஸை ரொம்பவே பாதிச்சு அது இறந்து போகுது ஃப்ரெண்ட்ஸ். இது பாதுகாத்து கொள்வது நம்மளோட கடமை ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு இடம் உண்டாக்கி அதுக்கு வீடு மாதிரி பண்ணலாம், இல்லாட்டி அதுக்கு ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணலாம், இல்லை அது குடிக்கிறதுக்கு ஒரு தண்ணி வைக்கலாம், அதை வந்து குடிச்சிட்டு போகும். ஸோ இந்த மாதிரி அதுக்கு ஹெல்ப் பண்ணுறது நம்ம கடமை தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்களும் பேர்ட்ஸை பாதுகாத்துக்கொள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.